பார்த்தீங்கன்னா போட்டில் போயிருக்கோம். ஜிபி முத்து இந்த கட்டிடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதான ஒரு நோத்திடம்ன்ற ஒரு தேவாலயம். இந்த போட்டில் காசு கட்டிட்டு ஃபோனை பார்த்து கொண்டு நிற்கிறேன். ஏதோ சொல்லி கொண்டு இருக்கு, எவனுமே கேட்குறாங்களே, எல்லாம் சும்மா வழியில் பார்த்து கொண்டு ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆரன் தமிழ் ப்ளாக். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்படி அவருக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இந்த போட்டில் இல்லாமல் சுற்றி பார்க்க போகிறோம். முக்கியமான இடத்துக்கு இந்த போட்டில் சுற்றி கொண்டு போய் காட்டிவினோம். அதை தான் இப்போ பார்த்து உங்களுக்கு என்ன மாதிரி நான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டோம், போட்டில் ஏற போகிறோம். ஒரு ஆளுக்கு எவ்வளோ ஆண்டு பார்த்தீங்கன்னா 15 யூரோ. என்னண்டா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஈஃபில் டவர் பக்கத்தில் இருக்கிற போட் எடுத்தீங்கன்னா கஷ்டம். ஏனெண்டா அங்கே வந்து சனமும் ஃபுல்லாக இருக்கும். என்ற லைனில் நிற்கணும் கிண நேரமாக. அதுவரை அங்கே டிக்கெட் காசு 5 ரூபா கூட. இங்கே வந்து ஈஃபில் டவருக்கு அடுத்த ஸ்டேஷன் bateau அங்கே வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா நெல்லம். என்னண்டா இங்கே வந்து ஆக்களும் குறைவு. நீங்கள் வந்து லைனில் வந்து நிற்க தேவையில்லை, வடிவாக ஏறி வடிவாக பார்த்துட்டு வரலாம். இவ்வளத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூரியனுடைய வெளிச்சம் வந்து இந்த மேகத்துக்குள்ளால் வந்து ஈஃபில் டவரில் படைக்கல இவ்வளோ வடிவாக இருக்குது. அப்படியே இந்த சைடில் பாருங்கள், இந்த சைடில் போகிற போட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய மண்ணுகள் கல்லுகள் கொண்டு போகிற போட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த பர்த்டே ஃபங்க்ஷன், மேரேஜ் ஃபங்க்ஷன் இதை பெருசாக செய்யணும்னா இந்த வழியில் எனக்கு இருப்பாங்க போட். அப்படி போட்டலுக்கு காசு கொடுத்து பெருசாக செய்யலாம். இதில் தெரிகிற கட்டடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பாராளுமன்றம். இது என்ன கட்டிடம்னு பார்த்தீங்கன்னா லூவர் மியூசியம். இது என்ன பில்டிங்னு பார்த்தீங்கன்னா போந்தா. இந்த கட்டிடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதான ஒரு நோத்திடம் என்ற ஒரு தேவாலயம். இந்த தேவாலயம் வந்து ஏப்ரல் 15, 2019 வந்து தீப்பற்றி எரிஞ்சிட்டு இப்போ வந்து இந்த கட்டிடத்தை திரும்ப கட்டி கொண்டிருக்கணும். இப்போ அந்த போட் வந்து திரும்ப போகுது. எவ்வளோ தூரம் கூட
ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. Technician. இந்த கம்பார்ட்மெண்ட் ஏசியோ ஏசியோ இந்த கம்பார்ட்மெண்ட் A bordo, l'isola di Seine presenta una serie di palazzi privati, tra i quali quelli di Lambert e Lausanne. 생루이 섬을 우회하여 유턴하겠습니다. 좌현에 생루이 섬에 줄이어 서 있는 전객들 quartier du Marais. Sur ce terrain autrefois inondable, d'où son nom de Marais, se dresse une succession d'hôtels qui abritent aujourd'hui des musées. Hôtel de Sens, hôtel de Carnavalet, etc. À noter encore le dôme de l'église Saint-Paul et l'arsenal devenu bibliothèque. To starboard, the Marais quarter. On this former marshland, whence it gets its name, which means the marsh, stands a succession of mansions which are now museums. The Hôtel de Sens, the Hôtel de Carnavalet, etc. And don't miss the dome of the Church of St. Paul and the arsenal, which is now a library. Al estribor del barrio del Marais. Este barrio encierra una sucesión de palacetes que hoy han sido transformados en museos. No podemos dejar de observar la cúpula de la iglesia de San Pablo y el arsenal. Este último transformado hoy en biblioteca. நான் போட்டில் காசு கட்டிட்டு ஃபோனை பார்த்து கொண்டு நிற்கிறேன். வெளியில் வாக்கி தீபில் என்னத்தை பார்த்து இந்த போட் போகும்போது தெரியுது. அதை என்ஜாய் பண்ணணும். அந்த மைக் செட்டிங்கும் சரியில்லை பாக்ஸு கேட்கறது இல்லை கதைக்கிறது. நண்பர்களே என்னென்னு பார்த்தீங்கன்னா போட்டில் போயிருக்கோம். ஜிபி ஊற்றுமா எங்க ஏன் முட்டா பயனுள்ளா அறிவிலி அறிவு ஏறணும்னு சும்மா போக வேண்டியது என்ன சொல்கிறேன். நல்லா பார்த்து
பயங்கரமாக காத்தடிக்குது. இது ஏதோ சொல்லி கொண்டு இருக்கு, எவனுமே கேட்குறாங்களே, எல்லாம் சும்மா வழியில் பார்த்துக்கணும். வசனமான முக்கியம் படத்தான் பாரு. டேய் என்னடா இது வசனமே புரியல. வசனமாடா முக்கியம், படத்தை பாரு. அந்த பில்டிங் தாத்தா ஆடினது யாரும் நீங்கள் போகும்போது தெரியும். ஆனால் கூடாக்கள் வந்து தமிழாக்களும் ஹிந்திக்காரன் தான் நீங்கள் இந்தியாவில் இருந்து சுற்றி வர வெள்ளம் நிற்கிறேன். எல்லாரும் லவர்ஸை கூட்டி கொண்டு வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. நாங்கள் மட்டும் நான் மட்டும் அண்ணா கூட்டி வந்து சிங்கிளாக வந்து எடுக்கிறோம். அண்ணன் தம்பியை உண்மையாக பார்க்க வயிற்றுச்சலாக இருக்கு. ஈவில் டவர் பக்கம் பார்த்து தான் எல்லாரும் மணிக்கு போய் போட செல்ஃபி எடுக்கணும். இதில் போகிற போட்டை பாருங்க இவ்வளோ சனத்தோட போய் நம்ம நான் உங்களுக்கு முதல் சொன்ன மாதிரி ஈவில் டவர் அடியில் தான் ஏறிக்கணும். அதான் அவ்வளோ சனத்தோட போயினோம். நாங்கள் போகிற போட்டில் பெருசாக ஆக்கலே இல்லை. அடுத்த போட் வந்து இதில் போகிற மெட்ரோ எத்தனை நம்பர்னு பார்த்தீங்கன்னா மெட்ரோ 6. இதே இதில் சொல்லுங்கள் நண்பர்களே, இதுதான் இரும்பு. அனௌன்ஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. கொண்டு போய் ஏறுன இடத்துல கொண்டு என்ன பாட்டிடுறாங்க. சூரியன் 2ஆம் மாடிக்கு மேலே தான் அடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருண். நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.